கேரளாவில் பருவமழை தீவிரமடைந்துள்ளது. தமிழகத்தின் கடலோர பகுதிகளில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தமிழகத்தின் வளிமண்டல பகுதியில் மத்திய பகுதியில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கின்ற ஷேர்சோன் பகுதி நிலவுகிறது. இந்த பகுதி அடுத்து வரும் தினங்களில் வடக்கு நோக்கி நகரக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் அநேக இடங்களில் மழை பெய்துள்ளது. 10 இடங்களில் கனமழையும் 4 இடங்களில் மிக கனமழையும் பெய்துள்ளது. அதிகபட்சமாக சின்ன கல்லாரில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பு பொறுத்தவரையில் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை மாவட்டங்களில் மலைப்பகுதிகளில் ஆகஸ்ட் 2, 3 தேதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகன மழைக்கு வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 4ஆம் தேதி கோவை, நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகன மழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல் பகுதியில் பலத்த காற்றானது மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் குமரிக்கடல் பகுதிகளுக்கு அடுத்து வரும் 2 தினங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் நகரின் சில பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரையில் கடந்த ஜூன் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் பதிவான மழையின் அளவு 242 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு 125 மில்லிமீட்டர். இது இயல்பை விட 94% அதிகம். ஆமாம், அதாவது பருவமழை தீவிரமாக அடைந்துள்ளது. அது கேரளாவில் பருவமழை அதிகமாக இருக்கும் பொழுது மேற்கு திசை காற்றில் வலுவடைந்திருக்கும் பொழுது மலைப்பகுதிகளில் மோதும் பொழுது அதிகபட்சமான மேலிருந்து செல்லக்கூடிய வெர்டிகல் வெலாசிட்டிங்கிறது கிடைக்கும். மேலும் கன்வர்ஜென்ஸ் மாய்ச்சரோட கன்வர்ஜென்ஸ் ஈரப்பதம் காற்றில் சேருவதோடைய இதுவும் அதிகரிக்கக்கூடும். அதனால் அந்த 15 ஜூலை 15 பார்த்தாலே மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி உள்ள தமிழக மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? மதுரைக்கு கனமழை தான் சொல்லியிருந்தோம். அன்பிரடிக்டபிளா உசிலம்பட்டியில் மிக கனமழையை தாண்டி அதிக கனமழை பெய்திருந்தது. ஓரிரு இடங்களில் அது எதிர்பார்க்காம போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நம்ம பரவலாக பார்க்கின்ற பொழுது கேரளாவுடைய மழை நடைபெறும் போது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் அது வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடம் மாறி பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நம்ம அந்த காற்றோடைய வேகம் எங்கே குவிவது எங்கே அது இருக்குது அதை பொறுத்து தான் உங்களுக்கு இருக்கும். ஒட்டு சிட்டியெல்லாம் பொறுத்து. சென்னைக்கு மழைக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தோம். ஆக்சுவலாக இன்னைக்கு 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்தது வார்னிங்கில் இன்னைக்கு கொடுத்துருந்தோம். அவரை விலக்கிக் கொள்ளப்பட்டது. திரும்ப சென்னைக்கு எப்போ மழை இருக்கும் வாய்ப்பு இருக்குது? இப்போ அடுத்து வரும் 2 தினங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை லேசான முதல் மிதமான மழை இல்லை. கடலோர பகுதிகள் பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களும் மற்றும் அதை ஒட்டி மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் அதிக மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மீனவர்களுக்கு தான் நம்ம சொல்லியிருக்கோம் குமரிக்கடல் பகுதியில் போக வேண்டாம் சொல்லி. வழக்கமாக இந்த தென்மேற்கு பருவமழை காலத்தில் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மழை அதெல்லாம் அதில் அதிகபட்சமாக போனால் அதை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மட்டும்தான் கனமழையே பெய்யக்கூடும். ஆனால் இப்போ உள் மாவட்டங்கள் அதிக கனமழைக்கான வாய்ப்பு நிறையா கொடுத்துருக்கோம். உள் மாவட்டங்கள்னால் அதை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், அதை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் நமக்கு இப்போ பார்த்தோம்னா இன்ட்ரா சீசனல் வேரியபிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த ஷியர் ஜோன் சொல்கிறோம் இல்லையா? ஷியர் ஜோன் தெற்கிலிருந்து வடக்கு நகர்ந்து செல்லக்கூடிய ஒன்ஸ் இன் 40 days மோடுங்கிறாங்க. அந்த இது தெற்கிலிருந்து நகர்ந்து செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது படிப்படியாக அடுத்து வரும் தினங்களில் இப்போ அந்த கிழக்கு மேற்கான ஷியர் ஜோன் இருக்குது. அந்த ஷியர் ஜோன் வடக்கு நோக்கி நகரும் பொழுது அதனை ஒட்டி இந்த நிகழ்வு. இப்போ நம்ம கிளைமேட் டிஃபரன்ஸ் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இது நாட் கிளைமேட் டிஃபரன்ஸ். இது ஒன்றும் கிளைமேட் டிஃபரன்ஸ் கிடையாது. தென்மேற்கு பருவமழை காலத்தில் இன்ட்ரா சீசனல் வேரியபிலிட்டி அதாவது சீசன்லேயே வேரியபிலிட்டி இருக்கும். அந்த சீசனல் வேரியபிலிட்டியில் வரக்கூடிய விஷயம். ஐஎம்டியோட ஃபார்காஸ்ட்டில் சீசனல் ஃபார்காஸ்ட்டில் நம்ம தமிழகத்துக்கு ஆவரேஜ் ரெயின்ஃபால் தான் சொல்லியிருந்தது. ஆனால் நமக்கு இப்போ இயல்பு விட 94 மடங்கு கூடுதலான மழை கிடைச்சிருக்கு. ஆமாம், அதாவது இப்பவும் அது கிளைமேட் ஃபோர்காஸ்ட், அதாவது ஒரு மாதத்துக்காக மொத்தமாக பெய்யக்கூடிய ஃபோர்காஸ்ட். சின்ன ரீஜனுக்கு போகும் பொழுது வேறு இது இருக்கலாம், வேறு எதிர்பார்ப்புலேருந்து விலகல் இருக்கலாம்.
சார் லாஸ்ட் டைம் அந்த சென்னையோட எஸ்பேண்ட் ரேடார் வந்து ரிப்பேர் ஆனதுனால நம்ம வந்து சரியா ப்ரெடிக்ட் பண்ண முடியல அப்படிங்கிற அலிகேஷன்லாம் வந்து இந்த வாட்டி கூட பார்லிமெண்ட்ல வந்து அந்த ரேடாரோட நிலை என்ன, ரிப்பேர் சரி பண்ணிட்டோமா அப்படின்னு क्वेश्चंस பண்ணிருக்காங்க. நமக்கு கவர்மெண்ட்ல ஏதாவது வந்திருக்கா, எஸ்பேண்ட் ரேடாரை வந்து வர்க் பண்ண இது பண்ணுவோமா? இப்போ நமக்கு எவ்வளவு ரேடார் நடந்துட்டு இருக்கு, அந்த ரேடாருக்கான ரிப்பேர் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆமாம், எஸ்பேண்ட் ரேடாருடைய இது இன்று நாளையிலிருந்து தொடங்கும். அதனுடைய இது பார்ட் வந்தாச்சு, அந்த பார்ட்டுக்கான இது நடந்துகிட்டு இருக்கு. ஃபங்க்ஷன் இருக்கும், அதன் மாற்றும் அந்த பகுதி மாற்றக்கூடிய அந்த இது ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அந்த பார்ட் மாற்றக்கூடிய இது நாளைக்கு தொடங்கும். ஏதோ ஒரு 10-15 நாள் ஆகும். புது பார்ட்டு போட்டு அந்த புது பார்ட்டையும் ஸ்டெபிலைஸ் பண்ணி இது பண்ணுவோம். அதுக்கு இடையில நமக்கு எக்ஸ்பேண்ட் ரேடார் இருக்குது, பள்ளிக்கரணையில் எக்ஸ்பேண்ட் ரேடார். நம்ம சைட்டு புதிய கருவிகள் தமிழக அரசு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அது நமக்கு ஏதாவது இந்த இப்போ ஏதாவது புதுசு இது பண்ணுறோமா சார்? எது சென்ற மழையை இப்போவே பிரச்சனை, அதனால புதிய கருவிகளுக்கெல்லாம் நம்ம ஒப்புதல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசும் மத்திய அரசு சொல்லி வாங்கி தருவோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆண்டுக்கு அது புதிய அதற்கான திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது வந்து பின்னாடி தெரிவிப்போம். அது ஒன்றும் இல்லை, அது ஒரு அதாவது இணையதளம் வந்து எல்லா இதுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். தமிழக இதனுடைய இந்திய வானிலை துறையின் ஒவ்வொரு இதுவும் வந்து இருக்கு, இது இருக்கு இல்லையா, மெட்ரி சென்டர், அதனுடைய வந்து வெப்சைட் வந்து இணையதளம் ஒரே மாதிரியே இருக்கணுங்கிறதுக்காக ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வருவதற்காக வந்து நம்ம சைட் வந்து ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருந்தது, தமிழ்ல முழுக்க நிறைஞ்சிருந்தது. இப்போ பார்க்கும்போது அது ஒரு கடினம் இருக்கு, ஆங்கிலம் நிறைய இருக்கு, சில எழுத்துக்கள் ரொம்ப சின்ன ஃபாண்ட் இருக்கு. கொடுங்க, அதை இப்போ தான் நம்ம மாற்றிருக்கிறோம் 2 நாட்களில். அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கலாம். ஓகே ஓகே.